எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பொம்மைகள் இருக்குது பார்த்தீங்களா? இது உலக புகழ் பெற்ற சன்னப்பட்னா பொம்மைகள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பெங்களூருக்கும் மைசூருக்கும் இடையில அந்த ஹைவே இருக்கு இல்லையா, எக்ஸ்பிரஸ் வே இப்போ புதுசாக வந்திருக்கு. அந்த எக்ஸ்பிரஸ் வேல பெங்களூருக்கும் மைசூருக்கும் நடுவில் இந்த ஊர் அமைஞ்சிருக்கு, சென்னப்பட்னா. ஹைதராபாத் கிட்ட இருக்க சென்னப்பட்டினம் கிடையாது, இது வேற. இது பெங்களூர் கிட்ட இருக்கு. நானும் போயிருக்கிறேன், இந்த பொம்மைகளை வாங்கியிருக்கிறேன். அருமையான மர பொம்மைகள், விதவிதமான டிசைன்ல இருக்கும். இன்னைக்கு கூட ஹோட்டல்கள்லாம் போனீங்கன்னா, தமிழ்நாட்டில் நிறைய ஹோட்டல்களில் இந்த மாதிரி மர பொம்மைகளை வச்சிருப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனால் ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருக்கும். ஐயோ யாரா வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக இதை அவாய்ட் பண்ணிடுவீங்க. ஆனால் சென்னப்பட்டினத்திலே போய் வாங்கினீங்கன்னா இதோட விலை கம்மி தான். மேலும் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி மர பொம்மைகளை வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. சரிங்க, இன்னைக்கான வீடியோ இந்த பொம்மைகளை பற்றி கிடையாது. இன்னைக்கான வீடியோ இந்த பொம்மைகளை உருவாக்க பயன்படுத்தப்படும் மரங்களை பற்றியது. இந்த மரத்தோட பேரு வெட்பாலை அப்படிங்கிறது. தமிழ்நாட்டிலையும் நல்லாவே வளரக்கூடியது தான். இந்த மரத்தை உபயோகப்படுத்தி தான் இந்த பொம்மைகளை செய்யறாங்க. இந்த மரத்தோட இலைகளுக்கு பல நன்மைகள் உண்டுங்க. சொரியாசிஸ் போன்ற தோல் நோய்கள் முதற்கொண்டு மனச்சோர்வு, டிப்ரெஷன் போன்ற மூளை சார்ந்த பிரச்சனைகள் வரை, மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் வரை பல்வேறு விஷயங்களுக்கு இந்த வெட்பாலை மரம் உபயோகப்படுத்தப்படுது. தோல் நோய்களுக்கு அருமருந்துன்னு சொல்லலாம். வாங்க இன்னைக்கு நம்ம இதை பத்தி விலாவரியா பார்ப்போம். வெட்பாலை பொதுவா தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி, குற்றாலமலை, பழனிமலை ஆகிய இடங்களில் இருக்கக்கூடிய இலையுதிர் காடுகளில் வளருது. வறண்ட நிலத்தில் வளரும் மரம் அப்படிங்கறதுனால தமிழ்ல வறண்ட நிலத்துக்கு பாலை அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கிறதுனால வெட்பாலை அப்படிங்கிற பெயர் உருவானது. கடும் கோடை காலம் இருந்தாலும் இந்த மரம் நல்லா பசுமையா தளதளன்னு இருக்கும். யானை தன்னோட தாகத்தை தீர்த்து கொள்ள இந்த பாலை மரத்தை உரிச்சி நீரை உறிஞ்சி தன்னோட தாகத்தை தீர்த்துக்கும். இந்த வெப்பாலைக்கு தந்தப்பாலை அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. இந்த மரத்தோட இலைகள் குறிப்பா சரும நோய்களுக்கு உதவிகரமா இருக்கு அப்படின்னு நிறைய ஆயுர்வேத சித்த மருத்துவ குறிப்புகள் இருக்கு. மேலும் சில நன்மைகளும் இருக்கு. வாங்க இப்ப பார்ப்போம். இந்த வெட்பாலை இலைகளை கைகள் வச்சு கொஞ்சம் கசக்கிட்டு அதுக்கப்புறம் அது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இலைகள் அப்படியே அந்த கருநீல நிறமா மாறுறது அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியும். ஆக்சுவலா அதனால ஃபர்ஸ்ட் இந்த மருத்துவம் அப்படிங்கிறது தோல்ல இருந்து ஆரம்பிக்கிறது. அப்போ தோல்ல முடியில இருந்து ஆரம்பிக்கிறது. அதாவது ஹேர் டைக்கு ஒரு இயற்கையான ஒரு மாற்றா இந்த வெட்பாலையோட சாறு பயன்படுது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மரத்துல இருந்து செய்யப்பட்ட பொம்மைகளை குழந்தைங்க விளையாட கொடுக்கும்போது பிளாஸ்டிக் பொருட்கள் யூஸ் பண்ணி குழந்தைங்க விளையாடுறத விட இந்த மரம்ங்கிறது இயற்கையிலேயே மருத்துவ குணம் வாய்ந்தது. அதன் மூலமா செய்யப்பட்ட பொம்மைகள் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு நன்மை செய்யக்கூடியது. நம்ம சேனல்ல நிறைய மரங்கள், செடிகள்ல அதை உடைச்சா பால் வரும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த வெட்பாலையும் ஒரு பால் மரம். இதை உடைச்சோம் அப்படின்னா அதுல அந்த இலை காம்பை உடைச்சாலே பால் வரும். நம்ம சருமம் வறட்சியா ட்ரையா இருக்கிறதுக்கு சாதாரண இந்த பாலை டைரக்டா அப்ளை பண்றது அப்படிங்கறதே உதவிகரமா இருக்கும். இதோட இலைய கிராமத்து மக்கள்லாம் அப்படியே மென்று கூட சாப்பிடுவாங்க. இன்ஃபேக்ட் பல் வலி இருக்கிறவங்களாம் இந்த இலையை அப்படியே மென்று சாப்பிடுவாங்க கழுவிட்டு. இந்த பல்லு வலி, பல் கூச்சம் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆரம்ப கட்ட ஒரு வீட்டு வைத்திய முறையா இந்த வெட்பாலை இலையில கிராம்பு சேர்த்து இது ரெண்டையும் அப்படியே கடிச்சு சாப்பிட்றதுனால இந்த பல் வலி, பல் கூச்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு ஹோம் ரெமெடி, அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கறது. இந்த வெட்பாலை இலையிலிருந்து தயாரிக்கப்படும் எண்ணெய் அப்படிங்கிறது அதை இப்ப அடுத்து பார்ப்போம். ஏன்னா சரும நோய்களுக்கு தான் மெயினா இதோட பயன்பாடு. வெட்பாலை இலைகளை சிறிது சிறிதாக நறுக்கி வச்சு ஒரு பெரிய பாத்திரத்துல 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதுல தேவையான அளவுக்கு வெட்பாலை இலைகளை போட்டு ஒரு 7 நாள் காலை முதல் மாலை வரை வெயில்ல வைங்க. அவ்வப்போது லேசா கலக்கி விடுங்க. 7ஆம் நாள் அந்த எண்ணெய் கலவை தானாகவே கருநீல நிறத்துடன் மாறி இருக்கும். அது ஒரு வெட்பாலை எண்ணெயாக தானாக உருவெடுத்திருக்கும். நாம இதை அடுப்புல வச்சு காய்ச்சி அப்படின்லாம் எதுவும் பண்ணவே தேவையில்லை. டைரக்டா சூரிய வெளிச்சத்திலேயே இந்த நிறமாற்றம் நிகழும். நிறமில்லாம இருந்த தேங்காய் எண்ணெய் எந்தவித கெமிக்கலும் சேர்த்தாம இயற்கையான முறையில ஒரு கருநீல நிறத்துக்கு மாறி இருக்கிறத நீங்க பார்க்க முடியும், எந்த கெமிக்கலும் கலக்காம. இதே எண்ணெய நான் ஏற்கனவே சொன்னேன், அது சொரியாசிஸ் போன்ற தோல் நோய்களுக்கு ஆட்டோ இம்யூன் தான். அது உடம்பே சில சமயம் அதிகமா அந்த ஸ்கின்னோட சருமத்தோட செல்களை அதிகமா உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா இதுக்கு மனசுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நிறைய ஆராய்ச்சிகள் தெரிய வருது. மனச்சோர்வு, டிப்ரெஷன் இருக்கிறவங்களுக்கு இது சொரியாசிஸ் பிரச்சனை இன்னும் அதிகமாகும். கவலைகள், கோபம், கஷ்டத்துல அவதிப்படுறவங்களுக்கு இந்த சொரியாசிஸ் பிரச்சனையும் அதிகமாகும். அப்போ இதுல ஒரு வீட்டு வைத்திய முறையா, சொரியாசிஸ்க்கு தனி ட்ரீட்மெண்ட் இருக்கு, பட் ஒரு வீட்டு வைத்திய முறையா இந்த ஆயிலை அப்ளை பண்ணி பாருங்க, ஓரளவு ரெமெடி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்ஃபேக்ட் சொரியாசிஸ் அப்படிங்கிறதே ஒரு டைப்
ஆஃப் காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ப வரும். ஒரு பீரியட்ல பயங்கரமா அதிகமாகும், அப்படியே அது தானாவே சம்டைம்ஸ் எதுவுமே பண்ணாமையே குறையும். திருப்பியும் ரிலாப்ஸ் ரெமிஷன் திருப்பி திருப்பி வரும் போகும்னு இருக்கும். இந்த வரும் முன் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிறத அறிஞ்சு உங்க மனசை சாந்தமா வச்சுக்கிட்டு சில சமயம் இந்த மாதிரி எண்ணெய்கள்லாம் அப்ளை பண்ணி பார்க்கறதுங்கிறது உங்களுக்கு கட்டாயம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால சிம்பிளா இந்த வெட்பாலை எண்ணெயை நீங்க சருமத்துக்கு தடவுறதுனால எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஒரு ஹோம் ரெமெடி தான் இது. நெல் அரிசியை எல்லாரும் பயன்படுத்துறோம். ஆனா வெட்பாலை அரிசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த வெட்பாலை மரத்துல இருந்து இருக்கக்கூடிய காய்கள்ல இருந்து எடுக்கக்கூடியது தான் இந்த வெட்பாலை அரிசி. இனிப்பு சுவை கொண்ட இந்த வெட்பாலை அரிசிங்கிறது நம்ம ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. மேலும் இந்த வெட்பாலை அரிசி சில ஆராய்ச்சிகள்ல நம்ம பிபி அளவுகளை குறைச்சி, கெட்ட கொழுப்புகள் அளவுகளை குறைச்சி, நல்ல கொழுப்புகளான HDL அளவை அதிகரிக்கிறதா சில ஆராய்ச்சிகள்ல பார்க்க முடியுது. ஆராய்ச்சிகள்ல வெட்பாலை இலையிலிருந்து எடுக்கக்கூடிய இண்டிரூபின் அப்படிங்கிற வேதிப்பொருளுக்கு பூஞ்சை தொற்றுக்களை அளிக்கும் செயல்பாடுகள் இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கு. இதோட இலையிலிருந்து கிடைக்கக்கூடிய இன்னொரு கெமிக்கல் ரிட்டியடயோன். இந்த கெமிக்கல் புற்றுநோய் செல்களுக்கு எதிராக செயல்படக்கூடியது அப்படிங்கிறதும் ஆராய்ச்சிகள்ல தான் இது வரைக்கும் தெரிய வருதுங்க. இது எதுவுமே எப்படி பயன்பாடா ப்ராப்பர் எவிடன்ஸா நம்ம பயன்படுத்தலாமா அப்படிங்கறது இன்னும் தெரிய வரல. இருந்தாலும் இதோட மருத்துவ நன்மைகள் இருக்குங்கிறது மட்டும் இப்போதைக்கு ஆராய்ச்சி ரீதியா தெரிய வருது. ஆங்கிலத்துல ரிட்டியா டிங்டோரியா அப்படிங்கிற பெயர் கொண்டு அழைக்கப்படக்கூடிய இதை குறித்து நிறைய ஆராய்ச்சிகள் இருக்கு. சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள் இதை அதிகமாக பயன்படுத்துறாங்க. மற்றபடி இதை மருந்தா பயன்படுத்தணும் அப்படின்னா, நான் இப்போ சொன்னதெல்லாம் ஹோம் ரெமெடின்னு சொல்லக்கூடிய ஜஸ்ட் வீட்டு வைத்தியம். ஆனா மீதி மருத்துவ பயன்பாடுகள், அதாவது வயிற்றுப்போக்கு போன்ற விஷயங்கள், மற்ற தீவிர தோல் நோய்கள், மஞ்சள் காமாலை, பொண்ணுக்கு வீங்கி, மம்சு, சிறுநீரக கல், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உபயோகப்படுத்தணும் அப்படின்னா அது எப்படி உபயோகப்படுத்தணும்னு எனக்கு தெரியாது. நான் சித்த மருத்துவர் கிடையாது. சித்த மருத்துவர்கள் தான் இதை சித்த மருத்துவரோ ஆயுர்வேத மருத்துவரோ தான் இந்த மாதிரி நோய்களுக்கு இதை பயன்படுத்துவாங்க. அதுக்கு நிறைய எவிடன்ஸ் இருக்கு. ஸோ நோய்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்க அவங்கள தான் கன்சல்ட் பண்ணணும். ஸோ வெட்பாலை மரத்தை ஒடிச்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்க இந்த காய்களை பார்க்கலாம். வெட்பாலை காய்கள் ஏற்கனவே சொன்ன இல்லையா, இந்த மரத்து இதை ஒடிச்சோம் அப்படின்னா பால் வரலைங்க. இலையை மட்டுமா? லைட்டா வருது. ஓகே, இந்த காய்கள் பாருங்க. ஸோ இதுக்குள்ள அரிசி இருக்குமா? வெப்பாலை அரிசி. எவ்வளோ பால் வருது அப்படிங்கிறத பார்க்குறீங்க. பால் கையில். ஸோ வெட்பாலை பேருக்கேத்தப்பில் இந்த பால். இதை தான் இதை நம்ம அப்படியே தேய்ச்சிக்கலாமா? ஒன்றும் ஆகாது. அப்படியே கம்மு மாதிரி பிடிக்குது, கோந்து மாதிரி பிடிக்குது இந்த பால். ஸோ இதை தான் சொல்கிறேன், சரும நோய்களுக்கு பயன்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு. பல்லு வலிக்கு கேட்கும், பல்லு வலிக்கு. இப்போது இதை உடைச்சோம்னா உள்ள ஒரு விதை மாதிரி வருதுங்களா? நல்லா காட்டுங்க. தெரியுதா? க்ளீனாக தெரியுதா? ஸோ இதுதான் காய வச்சிங்கன்னா வெப்பாலை அரிசின்னு சொல்லுவோம். இந்த வெப்பாலை அரிசிக்கும் மருத்துவ பயன்கள் உண்டு. வெப்பாலை விதை இது அரிசின்னு சொல்கிறாங்க வேற இடத்துலலாம். படிச்சுட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் இதில் ஊற்றி, இதில் நம்ம ஏற்கனவே பறித்து வச்சுருக்கக்கூடிய இலைகளை போடுவோங்க. கம்ப்ளீட்டாக இந்த இலைகளை போட்டு எந்தளவுக்கு இந்த நிறம் மாறப்போகுது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அது ஃபுல்லாக இந்த இலையை போட்டாச்சு. ஆனால் உடனடியாக இது ரெடி ஆகாது, கொஞ்ச நாள் கழித்து தான் ரெடி ஆகும். அதனால் இது ரெடி ஆனோன்னு உங்களுக்கு நான் மறுபடியும் காமிக்கிறேன். ஆக இந்த வெட்பாலை அப்படிங்கிற இந்த இன்ட்ரெஸ்டிங்கான மரமும் அதோட மருத்துவ பயன்பாடும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த அவேர்னஸை உண்டு பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.